வீடியோவில் கேப்பச்சினோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கேப்பச்சினோ நம்ம காஃபி ஷாப்பில் குடிக்கிற அதே சேம் டேஸ்ட்டில் எக்ஸாக்டாக அப்படியே இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 1/4 கப் சர்க்கரை எடுத்துக்கணும். இது பவுடர் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை, நம்ம டைரெக்டாக எக்ஸாக்டாக அப்படியே சேர்த்திக்கலாம். எந்த கப்பில் நம்ம சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பில் அதே அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்துக்கணும். இங்கே நான் 1/4 கப் சர்க்கரைக்கு 1/4 கப் காஃபி பவுடர் எடுத்துக்கிறேன். காஃபி பவுடர் உங்ககிட்ட என்ன இன்ஸ்டண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அதே 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இதை லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மூணுமே ஈக்குவலாக இருக்கணும். 1/4 கப் சர்க்கரை, 1/4 கப் காஃபி பவுடர், 1/4 கப் தண்ணி. இந்த 1/4 கப் அளவு அப்படின்றது கிட்டத்தட்ட 8 காஃபி நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிக் பீட்டரில் நான் கேப்பச்சினோவை நல்லா பீட் பண்ணிக்க போகிறேன். எலக்ட்ரிக் பீட்டர் இல்லாதவங்க நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க ஹேண்ட் விஸ்கை வச்சு நம்ம இது மாதிரி பீட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த வீடியோ பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எலக்ட்ரிக் பீட்டருக்கும் நார்மல் விஸ்க்குக்கும் ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் என்னென்னா எலக்ட்ரிக் பீட்டரில் பண்ணும்போது ஒரு 5 நிமிஷத்தில் சீக்கிரமாக பண்ணிடலாம். இதுவே நம்ம ஹேண்ட் விஸ்கை வச்சு பண்ணும்போது டைமும் ஆகும், கொஞ்சம் நம்ம எனர்ஜியும் அதில் போட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். மிக்ஸி ஜாரில் பண்ணலாமான்னு ஒரு சிலருக்கு டவுட் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அது மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா நம்ம மிக்சர் ஜார் யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபுல்லாக அதை க்ளோஸ் பண்ணிடுறோம். கொஞ்சம் கூட காற்றே இல்லாமல் அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம். அப்படி நம்ம அரைக்கும் போது நம்ம அந்த மிக்சர் ஜார் ஹீட்டு தான் ஆகும். ஸோ நமக்கு க்ரீம் ரெடி ஆகாது, அது அப்படியே தான் இருக்கும் ஸ்டாண்டர்டாக. இப்போ இந்த க்ரீமை நீங்கள் தெரியாமல் நிறையா ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஆனால் மறுபடியும் யூஸ் பண்ணும்போது லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் ஒரு விஸ்கை வச்சு பீட் பண்ணிவிட்டு அப்புறம் காஃபி போட்டு குடிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு 2 கப் காஃபி மட்டும் போதும் அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் கணக்கு, அதாவது 1 டேபிள் ஸ்பூன் காஃபி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி, இதை மட்டும் நீங்கள் பீட் பண்ணிவிட்டு காஃபி போட்டுக்கலாம். பாருங்கள், 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா நான் பீட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஒரு க்ரீம் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு காஃபி கப்பில் 2 ஸ்பூன் க்ரீம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காஃபி ரொம்ப பிடிக்குமோ நீங்கள் அந்த அளவுக்கு க்ரீம் இதில் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்ட அப்புறம் நல்லா காய்ச்சின சூடான பால் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், இந்த கேப்பச்சினோவை அப்படியே குடித்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஜஸ்ட் ஒரு டெக்கரேஷனுக்காக சாக்லேட் சிரப்பு இந்த மாதிரி ஹார்ட் இன் ஷேப்பில் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம கேப்பச்சினோ காஃபி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாவ் அ குட் டே.